பிராண்ட் நியூ டே ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்திருப்போம். நோவே ஹோம்ல எண்டிங்ல டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு ஸ்பெல்ல போட்டு எல்லாரோட மைண்ட்ல இருந்தும் நம்ம பீட்டர் பார்க்கர மறக்கடிச்சிருப்பாரு. ஆனா அங்க தான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. ஸ்பெல்ல மெமரிய மட்டும் தான் எரேஸ் பண்ணனும் நாமலாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எக்ஸ்டென்ஸ இல்ல. அதனால தான் எம்ஜேக்கு பீட்டர பார்த்த உடனே ஏய் யார்ரா இவனை எங்கேயோ பார்த்திருக்கமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் என்ன எம்ஜிக்கு வந்திருக்கு. அதோட இல்லாம இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஷாக்கிங்கான விஷயம்னு கூட சொல்லலாம். நெட் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பீட்டர் பார்க்கரோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நிறைய இருக்கு. யாருக்கெல்லாம் இதுல ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிக்க போறாங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்னு நெட்டா இல்ல எம்ஜேவா அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மார்வெல்ல மல்டிவர்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஏகப்பட்ட டேமேஜ் நடந்துகிட்டு இருக்கு. சில பவர்ஃபுல்லான ஹீரோஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பீட்டர் பார்க்கர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நிறைய இருக்கு. இந்த ஸ்டோரி ஒரு நார்மலான ஸ்பைடர்மேன் ஸ்டோரியா இருக்க போறதே கிடையாது. ஒரு பீட்டர் பார்க்கருக்கும் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ்க்கும் நடக்க போற ஒரு ஃபைட்டா மட்டும்தான் இது இருக்க போகுதுன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.